அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் நீலம் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் பாரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ரூம் நடிக்கும் வயசன் காலமடான் வெற்றி நடை போடுகிறது. கேரளாவில் இளைஞர் ஒருவர் கொட்டாவி விட்டதால் வாயை மூட முடியாமல் தவித்த வீடியோ காட்சி சமூக வலைதளத்தில் பகிரப்பட்டு வருகிறது. பாலக்காடு ரயில் நிலையத்தில் அமர்ந்திருந்த ரயில் பயணி ஒருவர் கொட்டாவி விட்ட பின்பு வாயை மூட முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தார். இதுகுறித்த தகவலின் பேரில் அங்கு வந்த ரயில்வே கோட்ட மருத்துவ அலுவலர் உடனடியாக சிகிச்சை மேற்கொண்ட நிலையில் இளைஞர் இயல்பு நிலைக்கு திரும்பினார். அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் நீலம் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் பாரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ரூம் நடிக்கும் வயசன் காலமடான் வெற்றி நடை போடுகிறது.